இந்த பேரூர் கோயம்புத்தூர் பேரூர் பட்டீஸ்வரம் கோயில். இந்த கோயில் அப்படியே வாசல் எதிர பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்குது. இந்த புளிய மரத்துக்கு பிரபா புலி, அதாவது இந்த புளிய மரத்துடைய புளியங்கொட்டை, இந்த கொட்டை திரும்பவும் கீழே விழுதாக அது விதைக்காதான், முளைக்காதான். இந்த புளிய மரம் மட்டும் அப்படி தான். இது மிக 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 அதிசயமான அற்புதமான ஒரு மரம். இதன் விதைகள் எப்போவுமே முளைக்காது. இது பட்டீஸ்வரம் பஸ் ஸ்டாண்டு வாசல்லையே இருக்குது பட்டீஸ்வர கோயில். இந்த கோயில் கோயம்புத்தூரில் இருக்குது. இந்த கோயிலுக்கு இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த கோயில் தான் வெள்ளியங்கிரியோட அடிவாரம்னு சொல்லுவாங்க. வெள்ளியங்கிரியோட கோயில் அடிவாரம். இந்த கோயிலில் வெள்ளியங்கிரி அடிவார கோயிலுன்னுவாங்க. இரண்டாவது இந்த கோயில், இந்த அடிவாரத்தில் தான் மச்ச முனிக்கும் இன்னொரு முனி மகரிஷிக்கும் இங்கே தான் நாட்டிய நடனம் புரிஞ்சு தரிசனம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வெள்ளியங்கிரியில் போய் உட்கார்ந்தார். அதனால் இந்த கோயில் தான் வெள்ளியங்கிரி அடிவாரம்னுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற காஞ்சி நதின்னு ஓடிட்டு இங்கே இது கோயில் பின்னாடி. அந்த காஞ்சி நதியில் தான் இந்த திதி கொடுப்போம் இல்லையா, இந்த திதியெலாம் ஆரம்பிக்கப்பட்டதே இந்த கோயிலில் இங்கேருந்து தான். இந்த காஞ்சி நதி தான். எந்த ஒரு ஸ்லோகம் திதி கொடுக்குற ஸ்லோகம் வந்தாலும் அதை காஞ்சி என்ற பேர் இல்லாமல் இருக்காது, காஞ்சி என்ற பேர் இருக்கும். அந்த காஞ்சி நதியோட இது தான் இங்கே திதி கொடுக்குறது ரொம்ப விசேஷம். திதி என்ன கொடுக்க ஆரம்பிக்கிறது இங்கேருந்து தான் ஆரம்பிச்சிது. ரொம்ப விசேஷமான கோயில்.